இதுவும் அதுதான் இருக்கா ரொம்ப பழுதுபட்டதையெல்லாம் எடுத்துடணும். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கலாமா? அல்லாவுடைய அம்மாதமாக இருக்கீங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருங்க. துவா செய்யுங்க நல்லபடியாக. இன்றைக்கி கேசரிக்கிட்ட போகிறோம். சாயந்தரம் தீவனம் ஸ்நாக்ஸ் என்னன்னு கேட்டால் மாதுளம்பழம் சாறில் கேசரிக்கிட்ட போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு கிளாஸ் ரவை, ஒரு கிளாஸ் இதுக்கிட்டே சொன்னேன். ரவை நல்லா செவக்க வறுத்தாச்சு. முந்திரி பருப்பு, சாரை அளந்துக்கிறோங்க. மாதுளம்பழம் சாரில் தான் நம்ம கேசரி கிண்ட போகிறோம். கலர் பொடியெலாம் போடலை. இருந்தாலும் நம்ம அளந்து வச்சுக்கணுங்கிறதுக்காக இது அளந்துருக்கேன். ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி. அது ஒரு டம்ளர் போட்டாச்சு. இது ஒரு டம்ளர். இதுக்கு மாதுளம்பழம் ஊற்றிருக்கிறதுல கொஞ்சோன்னு இது கலருக்காக ரோஸ், இப்போதே புகை வரும். சிட்டிகை இது இப்படி போடுறது ஒரு சிட்டிகை உப்பு. இப்படி மூடி வச்சிடணுமா? நான் தண்ணி ஊற்றுவேன் ரவைக்கு. தண்ணி ஊற்றக்கூடாது. மூடி வச்சோன்னா கட் பண்ணி புளிஞ்சிடும். வெந்துருச்சா? மூடி வச்சிடணுமோ டக்குன்னு? அதாவது ஒரு டம்ளர் இதுக்கு ரவைக்கு 1 டம்ளர் சீனி. நம்ம எசன்ஸ் போட்டுக்கிறதால கொஞ்சம் குறைய போடுறோம். ரோஸ் எசன்ஸ்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் இனிப்பாக குறைச்சி போடுறோம். சீனியை போட்டோன்னே அப்படியே மெல்ட் ஆகும். எல்லாம் அப்படிதான் ஆயிடுவாங்க. மாதுளம்பழம் கேசரி.
கேசரி செஞ்சாச்சு. இப்போ இறக்கிடுவோம். இறக்கிட்டு அது பவுல் எடுத்துட்டா பிஸ்மில்லா. அல்ஹம்துலில்லாஹ். மாஷா அல்லாஹ். மாதுளம்பழம் கேசரி. நல்லா இருக்கு, அழகா இருக்கு, சூப்பரா அழகா இருக்கு. சொன்னவரை கேலி பண்ணுவீங்க. ரொம்ப சுவையாக இருக்குது. மஞ்சள் கலரு ஆரஞ்சு கலரு கேசரி கிண்டுவோம். இன்றைக்கி வந்து நம்ம கலரை மாற்றி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் எசன்ஸு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம் கலருக்கு. இது வந்து மாதுளம்பழ சாறில் போட்டு மாதுளம்பழம் போட்டு செஞ்சுருக்கு. நல்லா இருக்குது, இயற்கையாக இருக்குது சுவை. நீங்களே செஞ்சு பார்த்து சுவையை சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இருங்க நான் டேஸ்ட் பண்ணுறேன். மாடி செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குமா. உண்மையிலே இந்த மாதுளம்பழ கேசரி சும்மா சொல்லலை, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. மாதுளம்பழ சாறில் செஞ்சது.